திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 625, அதிகாரம் இடுக்கண் அழியாமை. அமெரிக்க நாட்டைச் சேர்ந்த வால்ட் டிஸ்னி என்பவர் கேலி சித்திரம் வரைவதில் புகழ்பெற்ற ஓவியர். அவர் முதலாக ஆஸ்வால்ட் என்ற முயல் கதாபாத்திரத்தை உருவாக்கி பின்னர் அதன் மூலம் பல அனிமேஷன் படங்களை தயாரித்து புகழ் பெற்றார். அவரது வளர்ச்சியைக் கண்டு பொறாமை கொண்ட சிலர் சூழ்ச்சி செய்து அவருடைய ஆஸ்வால்ட் கதாபாத்திரத்தின் உரிமையை அவரிடமிருந்து தந்திரமாக பறித்துவிட்டனர். அது மட்டுமன்றி அவரிடம் பணிபுரிந்த ஓவியர்கள், அனிமேஷன் நிபுணர்கள் அனைவரையும் பணம் கொடுத்து அவர்கள் பக்கம் ஈர்த்து கொண்டனர். இதனால் மனம் நொந்து வெகு நாட்களாக புலம்பிய வால்ட் டிஸ்னி கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்தார். எதிரிகள் என் படைப்பை பறித்து விடலாம், ஆனால் என் கற்பனைகளை எவராலும் கவர்ந்து விட முடியாது. ஆஸ்வால்ட் கதாபாத்திரத்திற்கு மாற்றாக அதை போலவே வேறொரு வெற்றிகரமான கதாபாத்திரத்தை உருவாக்குவேன் என்று மனதில் உறுதி கொண்டார். பல புதிய அனிமேஷன் கதாபாத்திரங்களை கற்பனை செய்து வரைந்து பார்த்தார். அவருடைய செல்ல பிராணியாக இருந்த மார்டிமன் என்ற எலியின் உருவத்தை மனதில் நினைத்து அதற்கு மனிதரை போல் சட்டையெல்லாம் போட்டு அசத்தலாக வரைந்தார். அதை தன் மனைவி லில்லியனிடம் காண்பித்ததும் அவர் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தார். கதாபாத்திரத்தின் பெயர் என்ன என்று மனைவி கேட்டபோது மார்டிமர் என்று சொன்னார் டிஸ்னி. அதற்கு அவரது மனைவி, பெயர் நீளமாக உள்ளது, வேறு பெயர் வைப்போம் என்றார். சரி, ஒரு நல்ல பெயரை நீயே சொல்லு என்றார் டிஸ்னி. அப்போது அவர் மக்கள் மனதில் எப்போதும் நிற்க வேண்டும் என்று மிக்கி என்று ஒரு பெயரை சொன்னார். அந்த மிக்கி தான் உலகத்தையே கலக்கிய மிக்கி மவுஸ் என்ற கதாபாத்திரம். அதன் மூலம் மிகுந்த புகழ் பெற்று பெரும் பொருள் ஈட்டினார். தமக்கு வந்த துன்பத்தை நினைத்து வருத்தப்படுவதால் எந்த பயனும் இல்லை, அடுத்து நடப்பதை யோசிப்பதுவே புத்திசாலித்தனம் என்பதற்கு வால்ட் டிஸ்னி ஒரு சிறந்த உதாரணம். மேன்மேலும் துன்பங்கள் வந்தாலும் நெஞ்சம் கலங்காதவன் அடைந்த துன்பமே துன்பப்பட்டு விலகி போகும் என்பதை அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கட்படும் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். துன்பம் கண்டு கலங்குவது மடைமை, துன்பத்தில் கலங்காதிருப்பதுவே பெருமை.